அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வளலா திவ்ய திருவடிகளே சரணம். வணக்கம். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய அகழ்வரிகள் 141 142. அகழ்வரிகள்: எப்பொருள் மெய்ப்பொருள் என்பருமை கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இந்த அகழ்வரிக்கான விளக்கம். இதற்கு முன் வரிகளில் இறைவன் எல்லாம் வல்லவன் என்றும் எங்கும் நிறைந்தவன் ஆனாலும் எதிலும் இல்லாதவன் போல் விளங்குபவன் என்று கூறப்பட்டது. உண்மையை கண்டவர்க்கு அவனும் மெய்ப்பொருளே என கூறப்படுகின்றது இந்த வரியில். இந்த உலகில் உள்ள எல்லா சமயங்களும் இறைவனை பற்றி என்ன கூறுகின்றன என்று ஆய்வு செய்தால் இறைவனின் விளக்கம் உருவம், அருவம், உருவ அருவம் என்ற மூன்றினுக்குள் அடங்கிவிடும். ஆனால் இறைவனோ உருவம், அருவம், உருவ அருவம் இவை ஒன்றும் அல்லாதவன் என திருவருட்பா கூறுகின்றது. உருவாய், அருவாய், உரு அருவாய் அவை ஒன்றும் அல்லீர் இங்கு வாரீர் என்று பெருமான் பாடியிருப்பார். அந்தி வண்ணன் என்றும் ஸ்படிக வண்ணன் என்றும் ஈடு இணை கூற முடியாத ஒளி வடிவினன் என்றும் அருவம்தான் அவன் வடிவம் என்றும் இவ்வாறெல்லாம் இறைவனை பற்றி கூறுவதோ வெறும் வாய்ப்பந்தலே தவிர உண்மையல்ல என்கின்றார் வள்ளலார். இப்பந்தி வண்ணரென்றும் படிக வண்ணரென்றும் இணையில் ஒளி உருவரென்றும் ஏழ் அருவரென்றும் வாய்ப்பந்தல் இடுவதன்றி உண்மை சொல்ல வல்லார் மண்ணிடத்தும் விண்ணிடத்தும் மற்றிடத்தும் இலையே காய்ப்பந்த மரம் என்று கண்டு சொல்வதன்றி காய்த்த வண்ணம் பூத்த வண்ணம் கண்டு கொள்ள மாட்டாதாய் பந்த உணர்வுடையேன் யானோ சிற்சபையில் தனி முதல்வர் திருவண்ணம் சாற்றவல்லேன் தோழி. 16 படிகளுக்கு அப்பால் ஒளியாக பிரகாசித்து விளங்கும் பரம்பொருளே, என்னால் ஆவது ஒன்றும் உனக்கில்லை எனினும் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே என்று பெருமான் வேண்டுவார். நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே, என்னால் ஆவதொன்றும் உனக்கில்லை எனினும் என் தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. சாதனை பயின்று மெய்யறிவால் தன்னுள்ளே விளங்குகின்ற உண்மையை உணர்ந்து பின்னர் எந்த பொருளை இதுதான் மெய்ப்பொருள் என்று கூறுகின்றார்களோ அந்த பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வளலா திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் அபயம்.